ஹலோ ஆல், வெல்கம் டு அவர் சேனல் ஆல் செட் ரெடி சிபி. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட இருக்கிற ப்ரெஷர் வாஷர்ஸ் இந்த பால்கனி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்க. இதை விட தூசியாக ஒரு பால்கனி நீங்கள் பார்க்கவே முடியாது, அவ்வளோ தூசியாக இருக்குது இந்த பால்கனி. அதே மேலே ஒட்டடையும் இருக்குது. இதை கம்ப்ளீட்டாக நம்ம ப்ரெஷர் வாஷர் க்ளீன் பண்ண போகிறோம். இது நார்மலாக நம்ம ஒரு பக்கெட் வச்சு க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அழுத்தி கிழித்து தேய்ச்சி எடுக்கிறதுக்கு எப்படி ஒரு 40 மினிட்ஸ் மினிமம் ஆயிரும். அண்ட் இந்த ப்ரெஷர் வாஷ் வச்சு நம்ம பண்ணும்போது மேக்ஸிமம் ஒரு 2 மினிட்ஸ்லேருந்து 3 மினிட்ஸில் இந்த ஏரியாவே கிளியர் ஆயிரும். அண்ட் இதுக்கு நம்ம இப்போ ஆக போகிற பக்கெட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பக்கெட் இல்லை 1.5 பக்கெட் தண்ணி, அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. ஸோ நம்ம ப்ரெஷர் வாஷர் கன் எடுத்துகிட்டு மிஷினை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பக்கெட் தண்ணி இருக்குது. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அழுக்கு போகுதுன்றது மட்டும் பாருங்கள். ஒரு செகண்டில் ஏரியாவே எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நம்மள்ட்ட இந்த ஓட்டை அந்த சைடில் வெளில போகிற ஓட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே தூக்கிட்டு இருக்கு, அதனால இந்த கீழே இருக்கிற மண்ணெலாம் டேரெக்டாக உள்ளே போக மாட்டேங்குது. ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் மேலே தள்ளமாக இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம கிளியர் பண்ணி எல்லா அழுக்கும் ஒரு இடமா வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தொடப்ப செவுத்து தள்ளி தான் வேலை முடிஞ்சிச்சு. நம்ம அந்த ஜன்னல் சைடில் இருக்கிறது, செவுத்தில் இருக்கிறது எல்லாம் இப்படி அடிச்சுக்கிட்டு வருது மட்டும் பாருங்க. அதுமாதிரி அந்த நெட்லானையும் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். அதில் இருக்கிற மண்ணு கிண்ணி எல்லாமே பறந்துடும். ஸோ நெட்லான் க்ளீன் பண்ணுறது, கீழே ஃப்ளோரை க்ளீன் பண்ணுறது, அதே மாதிரி மேலே ஒட்டை அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம இதுதான் பண்ண போகிறோம். ஸோ இதில் மொத்தமே நமக்கு ஆற போகிற டைம் 3 நிமிஷம் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழுக்கு இந்த இதில் சைட்லேருந்து கீழே கொடுத்து பாருங்கள். இதெல்லாம் நம்ம கையால் க்ளீன் பண்ணால் வரவே வராது ஆக்சுவலாக. நம்ம டோரில் அந்த பொம்மை இதெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த சைக்கிள்லாம், அது எல்லாத்துலேயும் இந்த அழுக்கு எல்லாத்தையும் அடித்து தள்ளியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் கூட பண்ணல, இருக்கிறது அப்படியே போட்ட வீடியோ தான். ஸோ மேக்ஸிமம் 1 நிமிஷம் தான். நம்ம ஆன் பண்ணது 1 நிமிஷத்தில் மொத்த பால்கனியே க்ளீன் ஆயிடுச்சு. இது நிஜமாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம தனியாக நம்ம கையால் எடுத்து பண்ணால் எவ்வளோ நேரம் ஆகும் கொஞ்சம் நீங்களே திங்க் பண்ணி உங்களுக்கே புரியும். அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரெஷர் வாஷில் இன்வெஸ்ட் பண்ணுறது நிஜமாக 200% ஒர்த்து. ஆனால் ஒரு விஷயம், வாங்கும்போது கம்மி பார் வாங்காமல் ஹையஸ்ட் பார் இது வாங்கும்போது பார் பார்த்து வாங்கணும். ஆக்சுவலாக 120 பாரா, 130 பாரா, 200 பாரான்னு பார்த்து வாங்கணும். ஸோ ஒர்க்கிங் ப்ரெஷர் 135 பார் அண்ட் மேக்ஸிமம் ப்ரெஷர் பீக் வந்து 210 பார். அதுதான் நம்ம வாங்கியிருக்கிற மாடலு. ஸோ ஃபுல் கரண்ட் இருக்கும்போது கண்டிப்பாக அது 200 பார் போயிடும். அப்படி பார்க்குறதா அது 200 பார் ப்ரெஷர் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அது கீழே இருக்க அழுக்கு எல்லாத்தையும் அடித்து தள்ளுது பாருங்க கீழே. நார்மலாக பண்ணால் அந்த பொம்மையெல்லாம் எடுத்து வெளில வச்சுட்டு க்ளீன் பண்ணும்போது எனக்கு மேக்ஸிமம் 2 மினிட்ஸில் முடிஞ்சிடும். பட் உங்களுக்கு காட்டுறதுக்காக இருக்கிறது மொத்தமாக இருக்கிறது அப்படியே வச்சு நம்ம க்ளீன் பண்ண எவ்வளோ நேரம் ஆகணும் அப்படின்றது தெரியுன்றதுக்காக அப்படியே வச்சு அப்படியே க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். நான் சொன்னால் அங்கே வாட்டர் இல்லாததுனால நம்ம கொஞ்சம் புஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது. மேலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடித்து முடிச்சாச்சு. பின்னாடி பக்கமும் க்ளீன் பண்ணியாச்சு. மொட்டை ஏட்ட எதுவுமே இல்லை, ஃபுல்லாக கிளியராக எடுத்தாச்சு. இந்த ஜன்னல் கீழே இந்த அழுக்கு இருக்கு எல்லாமே க்ளீனாக பேசி பாருங்க. அண்ட் இதுக்கு மொத்தமானது ஒரு பக்கெட் தான் ஆச்சு நமக்கு. ஸோ இதில் வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.